நம்ம வீட்டில் வளர்க்கக்கூடிய நாய்களுக்கும் நாய்க்குட்டிகளுக்கும் ஏதாவது ப்ராப்ளங்கள் ஏற்பட்டு நாய்களுடைய கண்கள் வறண்டு போயிடுச்சுன்னா, அதாவது ட்ரை ஆகிடுச்சுன்னா, நம்ம எந்த மாதிரியான மெடிசின் யூஸ் பண்ணணும்னு தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நாய்களுடைய கண்களிலிருந்து நீர் வடிதல், நாய்களுடைய கண்கள் ட்ரை ஆகுதல், இந்த மாதிரி ப்ராப்ளம்ஸ் ஏதாவது இருந்ததுன்னா ஸ்க்ரீனில் காணக்கூடிய இந்த ஐ ட்ராப்ஸை யூஸ் பண்ணி உங்கள் டாக்ஸை நீங்கள் க்யூர் பண்ண முடியும். இது மாதிரியான நாய்கள் சம்பந்தமான இன்ஃபர்மேஷன் வீடியோஸ் பார்க்கணும்னு நம்ம பெட்ஸ் வேர்ல்ட் தமிழ் சேனலுக்கு லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.